எல்லாருக்கும் வணக்கங்க. 2 பிரெட் ஸ்லைஸ் இருந்தால் போதுங்க. சூப்பராக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு 5 நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. ப்ரெட்டை வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயராக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக சீஸ் இருந்தால் போதுங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். பட்டர் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இந்த கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பிரெட் ஸ்லைஸை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டோஸ்ட் பண்ணணும். தவாலையே நல்லா பட்டர் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பைசினஸ் கொடுக்கறதுக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த டவாலேருந்து பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கடாயை வச்சுட்டு சீஸு மில்க்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணுங்க. சீஸ் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக மில்க்கு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டம்ளர். உங்களுக்கு எந்த லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மில்க்கை ஊற்றிட்டு நல்லா சீஸை நல்லா மெல்ட் பண்ணி விடுங்க. அதோட ஒரிகனோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. எதையும் கட் பண்ணணும் அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லாமல் 5 மினிட்ஸில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. அதோட டொமேட்டோ சாஸ் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லி சாஸ் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. சோயா சாஸ் கண்டிப்பாக ஊற்றணுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன விட்டு பிரெட் ஸ்லைசஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அந்த சீஸோட மில்க்கு சாஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்பைஸியாக சூப்பராக ரொம்ப டேஸ்டியான ஒரு கிறிஸ்பினஸோட இந்த சீஸி ப்ரெட் ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.